ஹரிநாம் ஹரிநாம். பிரபு எல்லாரும் மியூட்ல இருக்காங்களா பிரபு? எஸ் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா. பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यकारे सदारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. प्रभु शेयर பண்ணுங்க. வியூ ஆகுதா மாதாஜி? ஆயிடுச்சு பிரபு, ஆயிடுச்சு. அத்தியாயம் 17 ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், விஸ்வாசத்தின் பிரிவுகள். இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இந்த 17th சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். அதாவது சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத நம்ம மனம் போன போக்கிலே வழிபாடுகள் எல்லாம் நடத்துறோமே, அவர்கள் என்ன மாதிரியானவர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய நிலைமை என்ன, அந்த மாதிரி வழிபடுவது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏ சாஸ்திர விதி அஸ்திரிய அப்படின்னு பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறார். லார்ட் கிருஷ்ணா ஆன்சர் three most determine one's faith and worship. So நம்ம கிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பக்தி, இது எல்லாம் எதை பொறுத்தது அப்படின்னா நம்ம எந்த மோட்ல இருக்கோம் அப்படிங்கறத பொறுத்தது. So 3 modes determines. அந்த நம்பிக்கையும் நம்மளுடைய பக்தியும் நம்மளுடைய அந்த 3 குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, த்ரைவித்யா பவதி ஸ்ரத்தா. சோ த்ரைவித்யா 3 குணங்களை பொறுத்தது அப்படிங்கிறாரு. அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து வழிபாடுகள் செய்வோம் 3 குணங்களுக்கு ஏற்ப. இப்போ 3 குணங்களுக்கு ஏற்ப அந்த 3 குணங்களிலே உள்ளவர்கள் எப்படிவான உணவை எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சத்துவ குணத்திலே மேலோங்கி இருக்கிறவர்கள் எந்த உணவை விரும்புவார்கள், அப்புறம் ரஜோகுணத்திலே இருக்கிறவர்கள் எந்த மாதிரியான உணவை விரும்புவார்கள், அப்படி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். சாக்ரிஃபைசஸ் இன் 3 modes. ஸோ சாக்ரிஃபைசஸ்னா உங்களுக்கு தெரியும் என்னது, தியாகம் பண்றது இல்லைங்களா? தியாகங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஸோ சத்துவகுணத்திலே இருக்கிறவர்கள் என்ன மாதிரியான தியாகங்கள் பண்றாங்க அப்படின்னு, ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள், தமோ குணத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் என்ன மாதிரியான
தானங்கள் பண்ணுகிறார்கள், சாக்ரிஃபைசஸ் அந்த மாதிரி பண்றாங்க, தியாகங்கள் பண்ணுகிறார்கள் அப்படின்னு பார்க்க போறோம். 3 kinds of austerity. ஸோ இந்த 3 மோட்லயும் இருக்கிறவங்க என்னென்ன டைப் ஆஃப் ஆஸ்டிரிட்டிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து 14 19 வரைக்கும் பார்க்க போறோம். அண்ட் சேரிட்டி இன் 3 modes. தானங்கள் வந்து இந்த 3 மோட்ஸ்ல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் பண்ணுவார்கள் அப்படின்னு பார்த்துட்டு கடைசியா வந்து ஓம் தத் சத் அப்படின்னா என்ன, sacrifice, charity, austerity should be offered to the supreme. So இது யாருக்காக நம்ம வந்து அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னா பரமபுருஷ பகவான் ஆகிய பகவான் கிருஷ்ணருக்குத்தான், முழுமுதற் கடவுளான அவருக்குத்தான் இதை அர்ப்பணிக்க வேண்டும். ஓம் தத் சத் இதி நிர்தேசோ அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते सत्तयान्विदा तेषां निष्ठा तु का कृष्ण सत्वम् आहो रजस्तम. சோ அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? சோ சாஸ்திரம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை நம்ம பின்பற்றாம நமக்கு எப்படி மனசுக்கு தோணுதோ அந்த மாதிரியாக வழிபடுபவர்களின் நிலைமை என்னவாகும்? அவங்க வந்து எந்த குணத்துல இருக்கிறாங்க? இந்த 3 குணங்கள்னு சொல்றீங்களே, அந்த 3 குணங்கள்ல எந்த குணத்துல அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு. இப்போ 4th சாப்டர்ல பகவான் வந்து 39th ஸ்லோகா அதுல என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையில் நம்பிக்கையுடன் இருந்தால் படிப்படியாக ஞானத்தை அடைந்து வாழ்வில் சாந்தியும் பக்குவமும் அடைய முடியும் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்கிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது 16th சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட, முன்னாடி ஒரு சாப்டர்ல சொல்றாரு, 16th சாப்டர்ல சொல்றார், சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விதிகளை வந்து பின்பற்றாதவன் அசுரன், பின்பற்றவன் வந்து தேவ குணங்களை உடையவன். நம்ம பார்த்தோம், நேற்றுதான் பார்த்தோம் இல்லையா? தேவர்களுக்கு தெய்வீகமான இயல்புகளை உடையவர்கள் யார் யார், அவர்களுடைய குணநலன்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அப்ப சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்கின்றவர்கள் தெய்வ இயல்பு உடையவர்கள், அதை அந்த மாதிரி பின்பற்றாதவர்கள் அசுர குணத்தை உடையவர்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ ஒருவன் சாதாரண மனிதனை, இந்த காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதன் அந்த மனிதனை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் எப்படிப்பட்டவர்? அந்த 4 குறைபாடுகள் உடையவர்கள். எல்லா மனிதர்களுமே அந்த 4 குறைபாடுகளோட தான் பிறக்கிறோம். சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதை, குறைபாடு உள்ள ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை கடவுளாக்கி விடுகிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை எல்லாம் வந்து அவன் மீது வைத்து அவனை வழிபட ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் எந்த குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறார். சோ சத்துவ குணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா அவர்கள் வாழ்வில் பக்குவம் அடைய முடியுமா? இந்த கேள்விகளை எல்லாம் பகவானிடம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வச்சிருக்கிறார். பகவான் அதற்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. தாம் ஸ்ருணு அப்படின்னா இனி இதை பற்றி கேள் அப்படின்னு சொல்றாரு. எதை பற்றி கேட்க சொல்றாரு? ஒரு உடல் அமைந்துச்சு நம்மளுக்கு இந்த பிறவியில அப்படின்னா அது எந்த உடலாக வேண்டாமானாலும் இருக்கலாம். சோ உடல் பெற்ற ஆத்மா சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சோ நம்பிக்கையை பொறுத்துதான் அவனுடைய குணங்களும் மாறுபடுகிறது. சோ இதை பற்றி கேட்பாயாக அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். சோ இங்க வந்து ஒரு இது கொடுத்திருக்காங்க, பை சார்ட் மாதிரி என்னமோ கொடுத்திருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். இது பாருங்க, சத்துவ குணத்தில் இருக்கிறாங்க. சோ சத்துவ குணத்திலே இருக்கின்றவர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், அதாவது அறிவைனாலே வந்து பகவானை அடைய முடியுமா, பகவானை அடைந்து முக்திக்கு செல்ல முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க.
பிரம்மனை அடைய முடியுமா அப்படின்னு யார் பாக்குறாங்க? ஞானி. ஒரு ஞானி வந்து அந்த மாதிரி ஞானத்திலே பகவானை வந்து தேடுகிறார். இப்போ ஒரு கர்ம காண்டத்திலே ஈடுபட்டு இருக்கிறவர்கள், அதாவது ரஜஸ் பலநோக்கு செயல்கள் செய்கின்றவர்கள். சோ அவங்க வந்து கர்மா செய்கின்றார்கள், பலநோக்கு செய்கிறார்கள். அவங்க வந்து காமம், அவங்களுக்கு ஆசை ஜாஸ்தி. அதனால அவர்கள் வந்து எங்க போறாங்க அப்படின்னா, என்ன போட்டிருக்கு பிரபு? ஸ்வர்கலோகத்துக்கு போறாங்க. ஸ்வர்கலோகத்துக்கு போயிட்டு அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் தீர்வரும் வரை அங்க வந்து அனுபவிக்கிறார்கள். அந்த பலன்கள் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அவங்க பூமிக்குத்தான் பிறப்பெடுத்து வர வேண்டியிருக்கும். இதுதான் வந்து இவங்களுடைய நிலைமை. யாருடைய நிலைமை? காமி. காமின்னு சொல்லப்படுகிறார். இது வந்து ஞானி, இது காமி. இப்போ பக்தர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, பக்தர்கள் எப்பவுமே கிருஷ்ணருடைய பிரேமையிலே இருக்கிறார்கள், பக்தி செய்கிறார்கள். அவர்கள் சுத்த சத்துவம் அப்படிங்கிற அந்த சத்துவ நிலையையும் தாண்டி அவங்க வந்து சுத்த சத்துவத்திலே இருக்கிறார்கள், பக்தாஸ். சோ ஞானி, காமி, பக்தா, இந்த 3 பேருடைய நிலைமை என்ன? அவர்கள் எந்த குணத்திலே வந்து மேலோங்கி இருக்கிறார்கள், அவர்கள் என்னென்னலாம் செய்து பகவானை அடைய முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு இந்த சார்ட் சொல்கிறது. இப்போ 7வது 17.3 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரத்தானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோயம் புருஷோ யோ யச்ரத்த சயேவச. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக இருக்கிறான். சோ நம்ம எந்த குணத்துல இருக்கிறோம்? தமோ குணம் நமக்கு மேலோங்கி இருந்தால் அந்த குணத்திற்கேற்ப நம்ம ஒரு நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வோம். அந்த நம்பிக்கைக்கேற்ப ஒரு கடவுளை தேர்ந்தெடுப்போம். அவரைத்தான் நாம வணங்குவோம். அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்க, சத்துவகுணத்திலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரிதான். இப்போ சோம்பேறித்தனத்தினாலும் அயற்சியினாலும் நம்ம வந்து சாஸ்திரங்கள் சொன்ன சட்ட திட்டங்களை பின்பற்றவில்லை என்றால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆளப்படுவோம். 3 குணங்கள் நம்மை ஆட்சி செய்யும். சோ அதற்கேற்ற நம்ம அந்த எந்த குணம் நமக்கு மேலோங்கி இருக்கிறதோ அந்த குணத்தினால் நாம் ஆளப்படுகிறோம். சோ அந்த குணத்தில் இருப்பவர்கள், ஒரு குணத்தில் இருப்பவர்கள் இன்னொரு குணத்திற்கு மாற முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும். சோ நிச்சயம் ஒரு ஆன்மீக குருவின் அறிவுரை நமக்கு தேவை. அவருடைய அறிவுரை இருந்தால் நம்ம கடை நிலையில் இருந்தாலும் கூட உயர்ந்த நிலைக்கு நம்மளால உயர்ந்த நிலைக்கு நம்மளால செல்ல முடியும். ஆனா ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம அந்த நிலைமையை வந்து நாம அடைய முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை உள்ளது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்பதான் நம்ம டெமிகாட்ஸ் மேல அட்ராக்ஷன் வருகிறது. நமக்கு இந்த கடவுளை கும்பிடலாம், இந்த கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். சோ சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த கடவுள் மேல் இந்த நம்பிக்கை எதனால வருகிறது அப்படின்னா சத்துவ குணத்தினால் வருகிறது. சோ இந்த குணம் கூட முழுமையாக தூய்மையான குணமா அப்படின்னு பார்த்தா இல்ல. அதுல கூட வந்து நம்மளுக்கு வந்து கர்வம் வந்து விட்டால் நாம் கீழே விழுந்து விடும் சான்சஸ் இருக்கு. அப்ப அந்த குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவம் அந்த அந்த நிலைக்கு நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்தி கொண்டால் மட்டுமே வந்து அந்த குணம் தெய்வீகமான குணம் இல்லைங்களா, வாசுதேவம் குணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அதுல நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணி நம்ம அதுக்கு நம்மளை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரசாம்சி ராஜசா பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனா. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். சோ சத்துவகுணம் அப்படிங்கிறது நல்ல குணம் இல்லையா? அப்ப அதுல இருக்கிறவங்க தேவர்கள், டெமிகாட்ஸ வழிபடுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். சோ யார் யார் அந்தந்த குணத்துக்கு ஏற்ப வழிபடுகிறார்கள் அப்படின்னு பகவான் இந்த இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ சத்துவ குணத்திலே இருக்கின்றவர்கள் டெமிகாட்ஸ், அதாவது பிரம்மா, சிவன், இந்திரன், சந்திரன், சூரியன்,
இந்த மாதிரி ஒரு பகவான் டெமிகாட்ஸ் அவங்க அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுத்து அவங்களுடைய சுபாவங்களுக்கு ஏற்ப வழிபடுகிறார்கள். இதுவே வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அசுரர்களை வழிபடுகிறார்கள். எங்கேயோ கல்கட்டாலியா எங்க எனக்கு சரியா ஞாபகம் வரல, அதை நான் மறந்துட்டேன். ராவணனுக்கு கூட கோயில் கட்டி அவனையே வந்து தெய்வமாக வழிபட்டார்கள் அப்படின்னு என்னுடைய ஒரு கிளாஸ்ல, பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல நான் வந்து கேட்டிருக்கேன் நானு. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு தெரியும் தமிழ்நாட்டுல யார் யாருக்கெல்லாம் கோயில் கட்டுறாங்கன்ட்டு இல்லைங்களா? சோ அது அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கிறது. சோ ஒருவர் ஹிட்லரை கூட இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கும்போது ஹிட்லரை வந்து சாமி ஆக்கிட்டாரு. அவரை கும்பிட ஆரம்பிச்சுட்டாரு. ஏன் அவரை கும்பிடுறீங்கன்னு கேட்டப்போ, அப்ப வந்து ஏதோ ஒரு பொருளுக்கு இரண்டாம் உலக போர் நடக்கும் போது ஏதோ ஒரு பொருளுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாகி அந்த பிசினஸ் தான் அவர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அதுல அவருக்கு கொள்ள லாபம் கிடைச்சிருச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டாரு, ஹிட்லரையே சாமியாக்கி ஹிட்லருக்கு பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. சோ நன்றி கூறும் விதமாக. சோ அந்த மாதிரி எல்லாம் கூட மனிதர் இருக்கிறார்கள். இதுதான் வந்து நம்மளுடைய குணத்திற்கேற்ப கடவுளர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம். இப்போ தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, சில பேர் வந்து இறந்து போன பித்ருக்களை வந்து வழிபடுவார்கள். சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் கூட இருக்கிறது. சோ கிராமங்கள்ல கூட சில தமோ குணத்துல இருக்கிறவங்க பேய்களையும் பூதங்களையும் வந்து வழிபடுவார்கள். சோ இந்த சித்து வேலை, இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் செய்யறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகிறார்கள். ஆனால் சுத்த சத்துவத்தில் இருப்பவர்கள் பகவானை மட்டுமே வழிபடுகிறார்கள். பகவானையே முழுமுதற் கடவுளாக, பரமபுருஷ பகவானாக, ஸ்ரீ கிருஷ்ணராக ஏற்றுக்கொண்டு அவர்களை மட்டுமே அவர்கள் வழிபடுகிறார்கள். சோ வாசுதேவனை வழிபடுபவர்கள் சிறந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. நான் இப்ப புக் எடுக்கிறோம். யசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே யத போஜனா கம்பாஹங்கார சங்யுக்தா காமராக பலான்விதா கஷ்யந்த ஷரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதச மாம்சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்தி ஆசுர நிச்சயான். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களையும் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜடமூல கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். சோ இந்த பிக்சர்ல பாருங்களேன், எப்படி எல்லாம் வந்து தவம் செய்கின்றார்கள். ஒருத்தர் நல்ல மண்ணை தோண்டி தலைய உள்ள புதைச்சுக்கிட்டாரு. சோ இங்க என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, ஒரு மலையவே வந்து தூக்கி வச்சுட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் தலைய மட்டும் இந்த மாதிரியே இது பண்ணிருக்கிறார். இன்னொருத்தர் தவம் செய்கிறார், அவரை சுத்தி புத்தே முளைச்சிருச்சு. சோ இந்த மாதிரி எலும்பு தொழும்பா மாறிட்டாரு. சோ இந்த மாதிரி கடுமையான தவங்கள். சோ காமம் மற்றும் எதனால இந்த மாதிரியான தவங்கள் செய்கிறார்கள்? அவர்களுக்கு பேராசை, பற்று, சோ இதெல்லாமே ஜாஸ்தியா இருக்கிறதுனால சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்படாத தவங்களை எல்லாம் தங்களை வருத்தி கொண்டு செய்கின்றார்கள். எதுக்காக? தற்பெருமை. சோ நம்மளை பற்றி 4 பேர் வந்து புகழ்ந்து பேசணும், இவ்வளவு கஷ்டப்பட்டு தவம் பண்றானே அப்படின்னு பேசணும். அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, அதனாலேயும் கூட அவர்கள் இந்த மாதிரி செய்கிறார்கள். இதனால செய்யறதுனால என்ன நடக்கும்? நம்மளுடைய பாடி செல்ஸ் எல்லாமே வந்து துன்புறுகிறது, கஷ்டப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, நம்ம மனதிலே பரமாத்மாவாக வீற்றிருக்கின்ற பகவானும் வந்து துன்புறுகின்றார். சோ இந்த மாதிரி முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். சோ இவங்க எல்லாருமே முட்டாள்கள், அசுரர்கள் அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த 2 ஸ்லோகத்திலையும் நமக்கு சொல்லி இருக்கிறார். சில நோக்கங்களுக்காக பட்டினி கிடப்பது, சில ஏதாவது ஒண்ணு வேண்டிக்கிட்டு பட்டினி கிடக்கிறது. நம்மளுக்கு என்ன சாஸ்திரம் சொல்கிறது? ஏகாதசி விரதம் இரு அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஏதாவது பலநோக்கு செயல்களுக்காக விரதம் இரு அப்படின்னு சொல்லி இருக்கிறதா? இல்ல. ஆனா அந்த மாதிரி நோக்கங்களுக்காக விரதம் இருப்பது. அடுத்தது வந்து அரசியல் நோக்கத்திற்காக உண்ணாவிரதம் இருப்பது. சோ இது எல்லாமே சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படவே இல்லை.
சோ இவ்வாறு செய்யும் அசுரர்கள் பகவானுடன் நமக்கு இருக்கும் உறவை மறந்து விடுகிறார்கள். பகவானை நாம் கஷ்டப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. சோ நமக்கு உள்ள உறைந்திருக்கிற பகவானையும் நாம் கஷ்டப்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணமே அவர்களுக்கு இல்ல. அப்போ அவர்களை யார் திருத்த முடியும்? அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால், ஒரு நல்ல குரு அவர்களுக்கு கிடைத்தால், அவர்களை நல்ல பாதையிலே பரம இலக்கை நோக்கி அழைத்து செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஆயு சத்வ பலோர பலாரோக்ய சுக பிரீத்தி விவர்தனா ரஷ்யா ஸ்னிக்கா ஸ்திரா கிருத்யா ஆஹாரா சாத்விக பிரியா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்வகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இந்த உணவுகள் ரசமுள்ளவையாகவும் கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாகவும் இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் உள்ளன. சோ இந்த மாதிரி சாத்வீகமான உணவுகள், அதாவது தாவர வகையான உணவுகள், சோ அது எதெல்லாம் கொடுக்கிறது அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கிறது, ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, சுகத்தை கொடுக்கிறது, திருப்தியை கொடுக்கிறது. சோ இந்த மாதிரியான உணவுகள் சத்துவகுணத்திலே இருப்பவருக்கு மிகவும் பிரியம். சோ இந்த உணவுகள் எப்படி இருக்கிறது? ரசம் உள்ளவை அப்படின்னா டேஸ்ட், ரொம்ப டேஸ்டியா இருக்கு, டெலிஷியஸா இருக்கு, கொழுப்பு சத்து மிக்கது, ஊட்டச்சத்து மிக்கது. சோ எல்லா சத்துக்களும் இதிலே நிறைந்து இருக்கின்றன. இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் கூட இந்த உணவுகள் இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. சோ ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஏன் சாத்விக் ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, எப்போ நம்ம ஒரு மிருகத்தை கொன்று அதனுடைய மாமிசத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை சாப்பிட சாப்பிட நம்மிலே இருக்கின்ற காருண்யம் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். சோ நம்மளுக்கு அந்த கருணை அப்படிங்கிற அந்த குணமே நம்மளுக்கு இல்லாம போயிடும். பால் பொருட்கள், வெண்ணெய், நெய், பட்டாணி, பருப்பு, கோதுமை, பழங்கள், காய்கறிகள், இது எல்லாமே உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் நம்மளுக்கு கொடுக்கும் போது ஏன் நம்ம வேற மாதிரியான உணவுகளை நாம் நாடி செல்ல வேண்டும்? சோ அதுவும் அந்த மாதிரி உணவுகளை நம்ம பகவானுக்கு படைக்க முடியுமா? பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. அந்த ஃபுட்டை பகவானுக்கு படைக்காதப்போ நம்மளும் அதை சாப்பிடக்கூடாது. சோ பகவானுக்கு படைத்து பின் பிரசாதமாக உண்ண வேண்டும். நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்லோகம் பார்த்தோம், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். சோ பக்தியும் அன்புமாக பகவானுக்கு ஒரு சாதாரண சாத்வீக ஃபுட்டை படைத்து அதை நாம் உட்கொள்ள வேண்டும். சோ சாஸ்திரங்களின்படி தயாரிக்கப்பட்டு, சாஸ்திரம் எப்படி தயாரிக்க சொல்கிறது? தூய்மையான பொருட்களை கொண்டு தூய்மையான இடத்திலே தூய்மையான மனத்துடன் தயாரிக்க சொல்கிறது. சோ அந்த மாதிரி தயாரிக்கின்ற உணவுகள் நீண்ட நாட்களுக்கு கூட கெட்டு போகாது. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப திருப்பதியிலிருந்து வர்ற லட்டு என்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. என்னைக்காச்சும் திருப்பதி லட்டை நீட்டினா எனக்கு வேண்டாம், இது எப்ப ப்ரிப்பேர் பண்ணனதோ அப்படின்னு நம்ம யாராவது சொல்லி இருக்கிறோமா? இதுவே கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, அடையார் ஆனந்த் பவன்ல இருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஒரு 2-3 நாள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஐயோ எனக்கு வேண்டாம், அது எப்ப பண்ணினதோ எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். இதுவே ஃபர்ஸ்ட் சொன்ன எக்ஸாம்பிள்ல யாராவது திருப்பதி லட்டு வேண்டான்னு சொல்லிருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க. எஸ் ஆர் நோ சொல்லுங்க. நோ. ஆனந்தகுமார் பிரபு நோ சொல்லுவீங்களா நீங்க திருப்பதி லட்டு கொடுத்தா? இல்ல நோ சொன்னது இல்லைன்னு சொல்றாரு. ஓ எஸ். திருப்பதி லட்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா வாங்கி நல்லா சாப்பிட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் கூட கொடுங்கன்னு கேட்போம் இல்லைங்களா? அதனால அதுக்கு ஹாப்பியா சாப்பிடுவோம். எஸ் மாதாஜி. அதே மாதிரிதான் குருவாயூர் போனா கூட இல்லைங்களா? சோ அந்த பிரசாதம் எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப அமிர்தமா இருக்கும். அந்த எல்லாமே. சோ அதற்கு நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம். ஏன் அதெல்லாம் கெட்டு போறது இல்ல அப்படின்னா, அது சாஸ்திரங்களின்படி பகவானுக்கு நைவேத்தியமாக்கப்பட்டு நம்மளுக்கு வருகிறது. சோ பகவான் அதை கண்டருளுகிறார்.
அதை வந்து சாப்பிட்டுதான் வந்து அதை ஆசீர்வதிக்கணும்னு கிடையாது. பகவான் முன்னாடி இலையில வச்சுட்டோம் அப்படின்னா அவர் கண்டருளுகிறார். சோ அதுல இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விடுகிறது. அதனால எஸ் பிரசாதம். சோ பிரசாதம். சோ பிரசாதம்னு கூட சொல்ல மாட்டோம். நீங்க மகாயாப்பூருக்கு போயிட்டா மகா பிரசாதம் சொல்லுவாங்க. அங்க கேண்டீன் இருக்கு. அந்த கேண்டீன்ல இருக்கிற ஃபுட்ட கூட பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு சர்வ் பண்றாங்க. சோ அங்க ஸ்டால்ஸ் ஒண்ணு அந்த மகா பிரசாதம் ஸ்டால் அப்படின்னு போட்டிருக்காங்க. சோ எல்லாமே வந்து அங்கே பிரசாதமாக்கப்பட்டு விடுகிறது. சோ அந்த மாதிரி பகவானுக்கு படைச்சிட்டு சாஸ்திரங்கள் சொன்னபடி தயாரித்து சோ அதை வந்து நம்ம உண்ணும் போது அதிலே வந்து இருக்கிற களங்கங்கள் நீக்கப்பட்டு விடுகிறது. சோ எத்தனை நாள் ஆனாலும் நம்ம வந்து வேண்டான்னு சொல்லாம அதை அப்படி சாப்பிடுவோம். ஹரே கிருஷ்ணா. கட்பம் லலவனாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூசவிதாகின ஆகார ரஜஸ்யேஷ்ட துக்க சோகாமய பிரதா. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. சோ இங்க இருக்கிற ஃபுட்ட பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதுல MSG அப்படிங்கிற அந்த சால்ட் இல்லைங்களா, அஜினோமோட்டோ என்னென்னமோ சொல்றாங்க. அந்த சால்ட் எதுவுமே வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து கடுமையான கெடுதல்களை விளைவிக்க கூடியது அப்படின்னு தெரிஞ்சா கூட இந்த குழந்தைகளுக்கு நம்ம இதை வாங்கி கொடுக்கிறோம், அவங்களும் அதை வந்து சாப்பிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான பழக்கம். சின்னதுலயே வந்து இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடணும். சோ அதெல்லாமே வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் சாப்பிடுறாங்க, ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுறாங்க. ரொம்ப கசப்பான பொருள், புளிப்பான பொருள், உப்பு நிறைந்தது, ரொம்ப கார சாரமா அப்படி சகப்பா எண்ணெய் மிதந்துகிட்டு இல்லைங்களா, அந்த மாதிரி உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. சோ இந்த மாதிரியான ஃபுட்டு நம்ம வந்து எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியணும். சோ நம்ம மனநிலைக்கு ஏற்றவாறுதான் ஒரு ஃபுட்டையும் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம கடவுளையும் வந்து தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகா இங்க வந்து பகவான் நமக்கு சொல்லி இருக்கிறார். யதா யாமம் கதரசம் ஊதி பர்யுசிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். இப்ப தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட ஃபுட்டை எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசிப்போன, எச்சில் பட்ட, திண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்து மக்களால் மிகவும் விரும்பப்படுகின்றன. சோ சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம வந்து சமைச்சிட்டு 3 மணி நேரத்துக்குள்ள அந்த ஃபுட்டை சாப்பிட்டு முடிச்சிடணும், அதுக்கப்புறம் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. நம்ம என்ன பண்றோம், சூடா சாப்பிட்டுறணும் அப்படின்னு சாஸ்திரம் சொன்னா நம்ம அதை சுட வச்சு சாப்பிடுறோம் ஃப்ரிட்ஜ்ல வச்சு இல்லைங்களா. சோ அதனால நம்மளுக்கு என்ன அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து பாதிக்கப்படுகிறது. சோ அந்த மாதிரிதான் 3 மணி நேரம் இல்ல, காலையில சமைச்சது அதை வந்து சாயந்தரமா வந்து சாப்பிடுறாங்க ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சு, இல்ல மறுநாளைக்கு கூட சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி சுவையற்ற உணவுப் பொருள்கள், பழைய ஊசி போன தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட இந்த மாதிரியான ஃபுட்டை யாரு செலக்ட் பண்றாங்க அப்படின்னா, எஸ் பிரபு. அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் மிகவும் விரும்புகிறார்கள். இது என்னன்னு நீங்க எல்லாருமே, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஒரு சீஸ், ஒரு பீஸ் ஆஃப் சீஸ். இந்த சீஸை வந்து நம்ம நேஷனல் ஜியோகிராபியில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீஸ் வந்து எவ்வளவு பழச ஆக ஆகதான் இதுக்கு விலை மதிப்பு கூடுகிறது. அவங்க அந்த மேல இருக்கிற அந்த பூசணத்தை வச்சு அந்த எக்ஸ்பைரி என்னைக்கு தயாரிச்சாங்க அப்படின்னு ஒரு டேட் வச்சிருக்காங்க. அது ரொம்ப பழசாக பூசணம் மேல இருக்கிறது இல்லைங்களா, அந்த பூசணம் ஜாஸ்தி ஆயிட்டே போயிருது. அதை வந்து அந்த சீவி போட்டுட்டு அதுக்கு அவ்வளோ பிரைஸ் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி பழைய ஊசி போன பொருள்களுக்கு தான் டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்குது. யாருக்கிட்ட, தமோ குணத்தில் நிறைந்திருக்கிறவர்கள் கிட்ட. சோ இந்த மாதிரியான ஃபுட்டை வந்து தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் விரும்பி சாப்பிடுகிறார்கள். हरे कृष्णा. अपलाकांक्षिभिर्यज्ञो विदितिष्ठो यज्ञदे
யஸ்தவ்யம் ஏவேதி மனக சமாதாய சாத்விகா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். இப்போ கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் பகவான் என்ன சொல்லிட்டு இருந்தார்? சத்துவ குணம் அப்படின்னா என்ன கேரக்டர், ரஜோகுணம் அப்படின்னா என்னென்ன குணநலன்கள், தமோ குணம் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்லிட்டாரு. அடுத்தது என்ன சொன்னார்? எந்தெந்த மாதிரியான ஃபுட்டை சத்துவகுண பீப்புள் விரும்புவார்கள், ரஜோகுண பீப்புள் எதை விரும்புறாங்க, தமோகுணம் பீப்புள் என்ன விரும்புறாங்க அப்படின்னு ஃபுட்டை சொல்லிட்டாரு. இப்போ அவர்கள் செய்கின்ற யாகத்தை பற்றி சொல்கிறார்கள். சோ சத்துவகுணத்திலே இருக்கிற மக்களாக இருந்தால் அவர்கள் செய்கின்ற யாகம் ஒரு கடமையாக தான் இருக்கும். இது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சு செய்வாங்க. சோ அதிலிருந்து எந்த பலனையும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். இப்ப மகா பெரியவரே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு யாகம் செய்கிறார் அப்படின்னா அவர் தன்னுடைய நலனுக்காக செய்வாரா இல்ல லோகசேமத்துக்காக செய்வாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா லோகசேமத்துக்காக தான் செய்வாங்க. அதிலிருந்து வருகின்ற புண்ணிய பலன்களை கூட தான் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், அதையும் மக்களுக்காகத்தான் தருவார். சோ அந்த மாதிரி இது என்னுடைய கடமை, இந்த மக்களுக்காக நான் செய்ய வேண்டியது இது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சு செய்யறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் எல்லாமே ரொம்ப உயர்ந்த குணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆனா மனதுல ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு செய்கின்ற செயல்கள், பலனை எதிர்பார்க்காத, இவங்கெல்லாம் எந்த பலனுமே எனக்கு வேண்டாம், இது பகவானுக்காக என்னுடைய கடமையாக நினைத்து செய்கிறேன் அப்படின்னு செய்யறாங்க. சோ இவங்க எல்லாமே சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. இவர்கள் செய்கின்ற யாகத்திற்கு மிக்க பலன் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. அபிசந்தாய தூலப்து பலம் தம்பார்த்தம் அபிசைவயத் இஜ்யதே பரத ஸ்ரேஷ்ட தம் யக்னம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனை ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாக. சோ ரஜோகுணத்தில் இருக்கிற மக்கள் தன்னை பற்றி மக்கள் எல்லாம் புகழ்ந்து பேச வேண்டும் அப்படிங்கிற தற்பெருமைக்காக யாகம் செய்கிறார்கள். சோ எதே அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்னை வேண்டி அவங்க தியாகம் செய்கிறார்கள். எப்படி துருவத மகாராஜா துரோணாச்சாரியாரை கொல்வதற்காக எனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு யாகம் செய்தார் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நன்மையை அடைவதற்காக யாகங்கள் செய்வது அப்படிங்கிறது எல்லாமே ரஜோகுணத்தை சார்ந்தது. சோ ஆசைகள் நிறைவேற யாகம் செய்யக்கூடாது, அதை கடமையாக தான் நினைத்து செய்ய வேண்டும். ஆனா ரஜோகுண மக்கள் அதை தம்முடைய நலன்களுக்காக இல்லைன்னா தற்பெருமைக்காகத்தான் அதை செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரகிதம் யக்னம் தாமசம் பரீக்ஷசதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சிணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, சாஸ்திரங்களை மதிக்கல, சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கிறோம் அதுபடி செய்யல. சோ சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கிறது? கண்டிப்பாக இந்த யக்னங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, யாகங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்திருக்கிற அத்தனை பேருக்குமே பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக அனைவருக்கும் விநியோகிக்க வேண்டும்னு சொல்றது. ஆனா இந்த தமோ குணத்திலே இருக்கிறவர்கள் செய்கின்ற யாகத்திலே அந்த பிரசாத விநியோகமே இல்லை. அது மட்டுமா இல்லை, வேத மந்திரங்கள் உச்சாடனம் கூட இல்லை. சோ வேத மந்திரங்களும் உச்சாடனம் பண்ணல. புரோகிதர்களுக்கான தட்சிணை கொடுத்தாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அவங்களுக்கு பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. சோ இப்படிதான் தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் செய்கின்ற யாகங்கள் இருக்கிறது. சோ இப்ப கூட நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு இது ஒரு சீட் எடுத்துட்டு வந்துருவாங்க இல்லைங்களா? அந்த இந்த கோயில்ல கூழ் ஊத்துறோம், கும்பாபிஷேகம் பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா நிச்சயமா நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த காசு கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போய் சேருமா அப்படிங்கிற சந்தேகத்தோட தான் நம்ம ஹெல்ப் பண்ணினாலும் சரி பண்ணலைனாலும் சரி, அந்த சந்தேகம் நம்ம மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி
இது இருந்திருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? எனக்கு இருக்கு. ஏன்னா அந்த எஸ், எஸ் மாதாஜி, எஸ். சோ அதனால நான் என்ன சொல்லிடுறதுன்னா, நானே வந்து கோயில்ல குடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கோயிலுக்கு குடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா, அத வந்து செய்யக்கூடாது. யாருக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்ல நம்ம பாவம் செய்தவர்களாகி விடுவோம். அதுக்கும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன் நான். சோ புரோகிதர்கள் இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரி அந்த பணம் சேகரித்த பணம் வந்து அவங்களுடைய புலனின்பத்திற்காகத்தான் வந்து செலவிடுகிறார்கள். அதுலயும் வந்து சந்தேகமே இல்ல. சோ அதனாலதான் நம்ம யாருக்கு வந்து செய்கின்றோம், தானம் கொடுக்கின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. தேவத்விஜ குரு பிராக்ன பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரம்மச்சர்யம் அகிம்சாச சாரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்கள். சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? 3 குணங்களுக்கான கேரக்டர் சொன்னாரு. 3 குணத்திலே இருக்கிறவர்கள் என்னென்னலாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் 3 குணத்திலே உள்ளவர்கள் எப்படியெல்லாம் யாகங்கள் செய்வார்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து உடலின் தவம், 3 தவங்கள் இருக்கிறது. உடலின் தவம், மனதின் தவம், வாக்கின் தவம் அப்படின்ட்டு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இதை என்ன பார்க்க போறோம்? உடலின் தவத்தை பற்றி பார்க்க போறோம். உடலின் தவத்துல முக்கியமா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிராமணர்களை வணங்க வேண்டும், அவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும், ஆன்மீக குருவை வணங்க வேண்டும், பெரியவர்களான தாய் தந்தையர்களை வணங்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, தூய்மை, தூய்மைனா உள்ள தூய்மை, உடல் தூய்மை, எளிமையாக இருக்க வேண்டும், பிரம்மச்சரியம், அகிம்சை, இது எல்லாமே இந்த 4ம் சேர்ந்ததுதான் உடலினுடைய தூய்மை, உடலினுடைய தவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ உடல் தவம் அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம்? ஹரே கிருஷ்ணா. அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியகிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் செய்வ வாங்மயம் தப உச்சியதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள். சோ வாக்கு அப்படின்னா நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்க வேணும். நம்ம வந்து செல்பிஷ்னஸ் இருக்கக்கூடாது. செல்பிஷ்னஸ் இருந்தா நம்ம கண்டிப்பா போய் சொல்லுவோம். சோ அந்த உண்மையை வந்து கடைபிடிக்க வேண்டும். இனிமையாக இருக்க வேண்டும். இனிமையில வந்து நம்மளுடைய டோன் கூட ரொம்ப முக்கியம். அந்த டோன் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும் இல்லைங்களா? நம்மளுக்கு ஒரு நல்ல பேரோ கெட்ட பேரோ நம்ம சொல்லி அந்த அந்த தொனி, அந்த டோன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பேசிக்கிற பேச்சு அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாத மாதிரி இனிமையாக இருக்கணும். சோ நம்ம அவங்க ஏதாவது மறுத்து சொன்னா கூட அவங்க மனம் நோக்காத மாதிரி சொல்லணும். அப்புறம் நன்மை அளிப்பதுமான பேச்சு. சோ அடுத்தவங்களுக்கும் நன்மை, நம்மளுக்கும் நன்மை, அந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு. மனதை வந்து புண்படுத்தாத பேச்சு, ஹர்ட் பண்ணக்கூடாது. சோ அது வந்து வடுவாக அவர் மனதிலே தங்கிவிடும். சோ நம்ம எப்ப அத நினைச்சாலும் கூட அது வலி ஏற்படுத்தும். சோ அந்த மாதிரி பேசக்கூடாது. சோ வேத இலக்கியங்களை நம்ம வந்து இப்ப வந்து நிறைய ஸ்லோகங்கள்லாம் படிக்கிறோம். அப்ப வந்து நிறைய இந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ஒரு புது மொழி. இப்பதான் நம்ம வந்து இதை பத்தி படிக்கிறோம். அதனால கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவோம். நான் கூட நிறைய மிஸ்டேக்ஸ் பண்றேன். என்னை பொறுத்துக்கோங்க. நான் கரெக்டா படிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். சோ அந்த மாதிரி நம்மளுக்கு பழகி பழகி பயிற்சி செய்து செய்து இந்த வேத இலக்கியங்களை எல்லாம் முறையாக உச்சரித்து கற்றுக்கொள்ள வேண்டும். சோ இது எல்லாமே சேர்ந்ததுதான் வாக்கின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ ஒரு சமயத்துல யுதிஷ்டர் எல்லாருமே வந்து காட்டுல இருக்காங்க. போருக்கு வந்து ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ சகுனி என்ன சொல்கிறார் அப்படின்னா, சகுனிக்கு தெரியும் சகாதேவன் வந்து மிகப்பெரிய ஜோதிடர். அவருக்கு வந்து என்னெல்லாம் தெரியும்னா, நான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு தெரியும். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு அவருக்கு தெரியும். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனா என்ன அப்படின்னா, அதை யாருகிட்டையும் சொல்லக்கூடாது, யாருகிட்டயுமே ஷேர் பண்ணிக்க கூடாது. அந்த மாதிரிதான் அவருடைய அவருக்கான வரம். சரிங்களா? அந்த மாதிரியாக எல்லாமே தெரியும். அவர் சொன்னது என்னைக்குமே பொய்யானது கிடையாது.
அப்படிப்பட்ட பெரிய ஜோதிடர். சோ சாஸ்திர வல்லுனர் சரிங்களா? அந்த மாதிரி இருந்தவர். சோ அவர் சொன்னா வந்து பலிக்கும் அப்படிங்கிறது வந்து சகுனிக்கு நன்றாக தெரியும். எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க சகுனி. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா துரியோதனனை கிளப்புறாரு. துரியோதனா நீ இங்க வா. நீ நேரா சகாதேவன் கிட்ட போய் போர் என்னைக்கு நடந்தா நம்ம வந்து வெற்றி அடைவோமோ அந்த மாதிரி ஒரு நாளை குறிச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. எப்படி பார்த்துக்கோங்க. சகாதேவன் பாண்டவர். அவங்களுக்கு எதிராக அவங்க கிட்டயே போய் டேட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு. சோ சொன்ன உடனே துரியோதனும் தேரை எடுத்துட்டு கிளம்புறாரு. காட்டுல இவங்க எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன குடிசையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பார்த்த உடனே இந்த துரியோதனன் தேர்ல இருந்து இறங்கினதை பார்த்த உடனே வந்து அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் அவனை அந்த நிமிஷமே கொன்னுடணும் அவ்வளவு ஆத்திரம் வருது. இவன் ஏன் இங்க வந்தான் அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. உடனே வந்து யுதிஷ்டர் வந்து அவங்களை அமைதிப்படுத்துகிறார். அமைதிப்படுத்தி என்ன எதற்காக வந்திருக்கிற வா உட்காரு அப்படின்னு எல்லாம் கேட்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து சகாதேவன் கிட்ட வந்து நான் கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே வந்து முடியவே முடியாது அப்படின்ட்டு வந்து யார் 2 பேரும் அர்ஜுனரும் பீமரும் வந்து அதை தடுக்கிறார்கள். முடியாது நீ போ அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து யுதிஷ்டர் அதையும் வந்து அவர்களை வந்து இது பண்ணி என்ன சொல்றாருன்னா நீ தாராளமா போய் பேசிட்டு வா அப்படிங்கிறாரு. சோ அங்க போனோடனே இந்த மாதிரி நாங்கள் என்னைக்கு போரை ஆரம்பித்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நீ பார்த்து சொல்லு சகாதேவன் கிட்ட கேட்டா சகாதேவனும் தன்னுடைய எதிரியே வந்து கேட்கும் போது கூட என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா ஒரு நாள் குறிச்சு கொடுக்குறாரு. இந்த நாள்ல நீங்க வந்து போர ஆரம்பிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இதெல்லாம் செய்வோமா? இந்த மாதிரி எல்லாம் நம்மளால நடக்க முடியுமா? நம்மளையே தோக்கடிக்க நம்ம கிட்டயே வந்து டேட் கேட்கிறானே அப்படின்னு நம்மளுக்கு எவ்வளவு கோபம் ஆத்திரம் எல்லாம் வரும் இல்லைங்களா? அவன் உயிரோடு திரும்பி போக முடியுமா? இல்ல முடியாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு எந்த டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு அமாவாசை நாள். அமாவாசை நாள்ல நீங்க வந்து போர ஆரம்பிச்சிருங்க. நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு நாளை குறிச்சு கொடுத்துட்டார். அவரும் வாங்கிட்டு போயிட்டார். சோ இவங்கெல்லாம் வந்து குதிச்சு போயிட்டாங்க. என்ன இந்த மாதிரி பண்ற அப்படின்ட்டு. சோ இந்த விஷயத்தை வந்து அர்ஜுனர் போய் பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்றார். பகவான் கிருஷ்ணர் கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா அந்த திரிவேணி சங்கமம் மலையாளத்துல அங்க போய் வந்து உட்கார்ந்துட்டார். பக்தனுக்காக எவ்வளவு இறங்கி வருவார் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு எக்ஸாம்பிள். எப்படி நம்மளுடைய பேச்சு இருக்கணும். யுதிஷ்டர் எப்படி பேசுகிறார். ஆனா அர்ஜுனரும் பீமனும் வந்து எப்படி வந்து பேசினார்கள் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிள். சோ அந்த அமாவாசை தினத்தையே வந்து மாற்றி காண்பித்தார். சரிங்களா? அந்த அமாவாசை தினத்தை அவர் அங்க போய் உட்கார்ந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பித்து விட்டார். என்ன பூஜை? பித்ருக்களான பூஜை. நம்ம நேத்து பண்ணோம் இல்லையா அமாவாசைக்கு அந்த பூஜையை அங்க உட்கார்ந்து பண்ண ஆரம்பிச்சார். ஆனா அன்னைக்கு அமாவாசை கிடையாது. எல்லோருமே வியந்து போய்விட்டார்கள். எல்லா பிராமணர்களும் முழிக்கிறாங்க. என்ன இந்த மாதிரி அப்படின்னு ரொம்ப வேகமா வந்து மந்திரத்தை சொல்றாரு. ஸ்வாகா ஸ்வாகா ஸ்வாகான்னு ரொம்ப பலமா சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ எல்லாருமே பூஜையில இருக்கும்போது நம்ம போய் தடுக்க முடியாது, பேச முடியாது. பகவான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். எல்லாருமே பேசாம அப்படி பார்த்துட்டே இருக்கிறாங்க. மேல இருக்கிற தேவர்கள் எல்லாமே பாக்குறாங்க. அப்புறம் இன்னைக்குதான் அமாவாசையே இல்லையே என்ன பித்ரு கடன்களுக்கான பூஜைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பாக்குறாங்க. சோ பார்க்கும்போது ஹரே கிருஷ்ணா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா நிறுத்தாமல் பூஜை பண்ணி கொண்டே இருக்கிறார். அப்போ சூரியனும் சந்திரனும் கூட வந்துடுறாங்க. சூரியனும் சந்திரனும் வந்து நின்னுட்டே இருக்காங்க. நடுவுல பேச முடியாதே அப்படின்ட்டு. மந்திரம் வேற ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு சத்தமா. சோ பூஜை முடியற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டா அந்த பூஜை முடிச்சோன்னா உட்கார்ந்து இருக்கிறார். சூரியனும் சந்திரனும் வந்து பிரபு இன்னைக்கு வந்து அமாவாசை கிடையாதே. நீங்க இன்னைக்கு பித்ரு தர்மங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களே இத பாக்குற மக்களும் வந்து குழம்பி போயிடுவாங்க. சோ பகவானே வந்து இந்த மாதிரி தப்பா செய்யறாரே அப்படின்னு பேசுவாங்க. இல்லைன்னா இன்னைக்குதான் வந்து நம்ம அமாவாசை பூஜை செய்ய விட்டுட்டோமே அப்படின்னு வந்து அவங்க வந்து ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா அமாவாசை அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அமாவாசை அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வது.
சோ இப்ப நீயும் சூரியன் நீ இங்க இருக்க, சந்திரன் நீ இங்க இருக்கிற, 2 பேரும் வந்து மீட் பண்ணிக்கிட்டீங்க, இன்னைக்குதான் அமாவாசைன்ட்டார். சோ இப்ப அமாவாசை கடந்து போய்விட்டது. இப்ப அமாவாசையில போர் நடந்தாதானே வந்து கௌரவர்கள் ஜெயிப்பார்கள். அமாவாசை கடந்து போய்விட்டது. அப்ப வேறொரு நாளை தேர்ந்தெடுத்து அவர்கள் வந்து போர் செய்கிறாங்க, தோத்து போயிட்டாங்க. சோ இந்த பாண்டவர்களுக்காக பகவான் வந்து ஒரு திதியையே மாற்றி வைக்கிறார். சோ அந்த எதிரியாக இருந்தாலும் நம்மைதான் கொல்ல வர்றாங்க, நம்ம கிட்டதான் போர் செய்ய வர்றாங்க, நம்மளுக்குதான் ஒரு குண்டூசி முனையளவு கூட நிலம் தர மாட்டேன்னு சொன்னாம அவன் வந்து கேட்கிறான், டேட் வேணும்னு கேட்கிறான். ஆனாலும் வந்து சகாதேவனுடன் தனிமையாக பேசுறதுக்கு அலோவ் பண்றாரு. சண்டை போட வந்த தன்னுடைய தமையர்கள் எல்லாம் வந்து தடுக்கிறாரு, வேண்டாம் அவன் கேட்டுட்டு போட்டுன்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட பேச்சாக இருக்கிறது பாருங்க. சோ பகவானுடைய அந்த பாண்டவர்களுக்காக இறங்கும் எளிமை, பக்தர்களுக்காக இறங்கும் எளிமை, யுதிஷ்டருடைய பேச்சு. சோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஹரே கிருஷ்ணா. மன பிரசாத சௌமியம் மௌனம் ஆத்ம விநிகிரக பாவ சம்சுக்தி இத்யேதத் தபோ மானசமுச்யதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். சோ நம்ம உடல் தவம் பார்த்துட்டோம், வாக்கின் தவம் பார்த்துட்டோம். இப்போ மனது எப்படி மனத்தவத்தை பற்றி பார்க்க போகிறோம். சோ திருப்தி, எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தி படணும். இல்லாததை நினைச்சு ஏக்கப்பட்டா அது நம்மளுக்கு எதுல கொண்டு போய் முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். துக்கத்திலே, துன்பத்திலே முடியும். சோ எளிமையாக இருக்க வேண்டும். சோ நம்ம பார்த்திருக்கோம், நம்ம இஸ்கான் பிரபுஜிஸ் எல்லாம் வந்து ஒரு காவி ட்ரெஸ் தான் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? எல்லாத்துக்குமே வந்து 1 2 ட்ரெஸ் தான் இருக்கும். நம்மளுடைய பீரோவை திறந்தா அப்படின்னா நம்ம பார்ட்டிக்கு போறதுக்கு தனி ட்ரெஸ், கல்யாணத்துக்கு போறதுக்கு தனி செட், அப்புறம் வந்து கோயிலுக்கு போறதுக்கு தனி, ஆபீஸ்க்கு போறதுக்கு தனி, இல்லைங்களா? அப்படி தனித்தனியா நம்ம வச்சிருக்கோம். ஆனா ஆச்சாரியர்கள் கிட்ட எல்லாமே வந்து ஒரு செட்டோ 2 செட்டோ தான், அவ்வளவுதான் அந்த காவி உடை இருக்கும். அவங்க எல்லா இடத்துக்கும் அதே ட்ரெஸ் தான் போட்டு போவாங்க. இடத்துக்கு ஏத்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸை மாத்த மாட்டாங்க. அவர்களுடைய சொல், செயல், நோக்கம், அவர்களுடைய அப்பியரன்ஸ் எல்லாமே வந்து ஒண்ணுதான். அதுல வந்து மாற்றமே கிடையாது. அப்புறம் வந்து ரொம்ப மௌனமா இருப்பாங்க. நம்ம 10 வார்த்தை பேசினா அவங்க ஒரு வார்த்தையில பதில் சொல்லுவாங்க. அதுலயே எல்லாமே அடங்கிவிடும். சோ நிறைய பேச மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை, நான் உங்களுக்கு போன இதுலயே வந்து தனது இருப்பின் தூய்மை அப்படின்னா என்னன்னு சொன்னேன் நானு. சோ பிரம்மச்சாரியாக இருந்தால் பிரம்மச்சாரியத்துக்குன்னு தனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. டூஸ் அண்ட் டு நாட்ஸ். அதே மாதிரி ஒரு துறவியாக இருந்தால், ஒரு இல்லறவாசியாக இருந்தால் அவங்க வந்து அந்த ஒரு பிரம்மச்சாரியாக இருந்தால் செலிபஸிய வந்து 25 வயசு வரைக்கும் கடைபிடிக்க வேண்டும். அந்த மாதிரியாக தன்னுடைய இருப்பின் தூய்மையை வந்து அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். சோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா இந்த பிக்சர்ல சுகதேவ கோஸ்வாமி. சோ இவருக்கு வந்து 16 வயசு ஆயிடுச்சு. 16 வயசு வரைக்கும் தன்னுடைய தாயின் கருவிலேயே உட்கார்ந்திருந்தார். ஏன்னா வெளியில வந்தா இந்த பௌதீக உலகத்துக்கு அவருக்கு வந்து பிடிக்கல. சோ இந்த மாயை தன்னை ஆட்கொண்டு விடும் அப்படின்னு நினைக்கிறாரு. சோ அவர் வந்து உள்ளேயே இருக்கும் போதே முக்தி அடைந்த ஆத்மாவாக, ஞானமடைந்த ஆத்மாவாக இருக்கிறார். அப்புறம் எப்படியோ அவர் வந்து 16 வயசுக்கு அப்புறம் வெளியில வர்றார். சோ அவர் ஒரு ஞானியாக இருக்கிறார். தன் மேல வந்து உடையில்லை அப்படிங்கிற அந்த இது கூட வந்து அவருக்கு கிடையாது. எப்பவுமே வந்து ஒரு தெய்வீகமான நிலையிலே அந்த அந்த தெய்வீக அந்த ஸ்டேட்டஸ்லயே வந்து அவர் இருந்து கொண்டிருக்கிறார். சோ இந்த மாதிரி இருக்கும்போது குளக்கரையிலே வந்து பெண்கள் வந்து குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் கூட இவரை பார்த்து இவர் ஒரு ஞானி என்கிறது நன்றாக தெரிகிறது. அவரை பார்த்த உடனே போய் அவங்க வந்து தன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து உடம்பையெல்லாம் மூடிக்கல. அவங்க பாட்டுக்கு குளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் பாட்டுக்கு வந்து தன்னுடைய அந்த தெய்வீக இதுலயே வந்து போய்கிட்டே இருக்கிறார். அந்த ஞானத்திலேயே அந்த நினைப்பிலேயே வந்து போய்கிட்டு இருக்கிறார். அடுத்தது வந்து யாரு வராருன்னு பார்த்தா அவருடைய தந்தையான வேதவியாசர் வருகிறார். சரிங்களா? அவரை பார்த்த உடனே இந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, குடுகுடுன்னு ஓடி போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தன்னுடைய உடலை மறைத்துக் கொள்கிறார்கள். அப்ப வேதவியாசர் கேட்கிறார், என்னுடைய பையன் அவன், கல்யாணமாகாத பையன். சோ இளம் வயது, அவன் போகும்போது நீங்க அந்த மாதிரி செய்யல, நான் வரும்போது இந்த மாதிரி செய்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் பௌதீக வாழ்க்கையே வந்து விரும்பாதவர், அதிலே ஈடுபடாதவர், அவர் தெய்வீக ஞானத்திலே இருக்கிறவர். நீங்க ஞானவானாக இருந்தாலும் கூட நீங்க இல்லறவாசி. அவர் வந்து ஒரு துறவியை போல இருக்கிறார்.
சோ மனதை வந்து எவ்வளவு கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார் அப்படின்னு பாருங்க. தன்னுடைய இருப்பை தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் வந்து இந்த பிக்சருக்காக இங்க கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த 17வது ஸ்லோகம். ஸ்ரத்தயா பரயா தத்தம் தபஸ்தத்ரிவிதம் நரை அபலாகாங்ஷிபி யுக்தை சாத்விகம் பரிச்சசுதே பரிசக்ஷுதே. இந்த 3 வகையான தவங்கள், அதாவது உடல் தவம், வாக்கின் தவம், அப்புறம் மனதின் தவம். இந்த 3 வகையான தவங்கள் ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல், அதாவது இந்த ஜட உலகிலே எதையுமே எதிர்பார்க்கல, அந்த மாதிரி இருக்கிறவங்க, பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள். சோ பகவானுக்கு என்ன திருப்தியோ, பகவானுக்கு என்ன ஆசையோ அதை மட்டுமே செய்வதிலேயே வந்து தங்களுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணித்துக் கொண்டுள்ள ஆச்சாரியர்கள். சோ அந்த மாதிரி மனிதர்கள், நம்முடைய ஆசைகள் எல்லாம் அவர்கள் வந்து தங்களுக்குன்னு எந்த ஆசையுமே இல்லாதவர்கள். சோ உன்னதமான நம்பிக்கையுடன், அவங்களுக்கு வந்து பகவான் மேல அவ்வளவு நம்பிக்கை. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் செய்யும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சோ இந்த மாதிரி இருக்கின்ற மனிதர்கள் இந்த மாதிரி ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் செய்கின்ற தவங்கள் இருக்கிறதே, அது எல்லாமே சத்துவ குணத்தின் தவங்கள். அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருக்காங்க இங்க. பிருந்தாவன் பரிக்கிரமா, பிருந்தாவனம் யாத்ரா இப்பதான் போயிட்டு வந்தாங்க மேங்களூர் இஸ்கான்ல இருந்து. சோ அங்க வந்து 12 வனங்களை கொண்டது பிருந்தாவனம். சோ அங்க நிறைய கோயில்கள், 5000த்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்குது. அங்க வந்து இந்த மாதிரிதான் பக்தர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்துட்டு பரிக்கிரமா பண்ணுவாங்க. நம்ம இந்த ஊர்ல கிரிவலம்னு சொல்றோம் இல்லையா சவுத் சைட்ல, அந்த மாதிரி இங்க வந்து பரிக்கிரமா அப்படின்னு சொல்லுவாங்க. நடந்தே வந்து பஜன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப தெய்வீகமா இருக்கும். அது வந்து ரொம்ப சொல்லவே முடியாது அந்த எக்ஸ்பீரியன்ஸ. சோ அந்த மாதிரி விருந்தாவன் பரிக்கிரமா. இது வந்து விருந்தாவனத்திலே வந்து கோவர்தன் பரிக்கிரமா. பகவான் வந்து ஒத்த விரல்ல, சுண்டு விரல்ல தூக்கினார் பாத்தீங்கன்னா, அந்த கோவர்தன மலை. அந்த மலையை வந்து 27 கிலோமீட்டர் இதே மாதிரி பஜன்ஸ் பண்ணிட்டு சுத்தி சுத்தி வருவாங்க. சோ பரிக்கிரமா பண்ணுவாங்க, கிரிவலம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இந்த மாதிரியான சத்துவ குணத்தின் தவங்கள் தான். அப்புறம் வந்து மாயாப்பூர் பரிக்கிரமா. சோ பகவானுடைய அருளால இந்த பரிக்கிரமா வந்து நாங்க பண்ண முடிஞ்சது. சோ இந்த அங்க வந்து ட்ரிபியூட்டரி இருக்கு, அந்த கங்கையினுடைய கிளை நதிகள் இருக்கிறது. சோ அதுல வந்து அங்க இருக்கிற கோயில்கள் வந்து இந்த மாதிரி போட்ல, நாங்க போனது பெரிய போட்டு. சோ இந்த மாதிரி சின்ன போட்ல வந்து நம்ம வந்து பரிக்கிரமா பண்ணுவோம். அங்க நிறைய இறங்கி இறங்கி நிறைய கோயில்கள் இருக்கும். அங்க எல்லாம் வந்து பகவானை வந்து தரிசிக்கலாம். சோ இந்த மாதிரி செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சத்துவ குணத்தின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் எதுக்கு பண்றோம்? மனதை புலன் நுகர்வில் இருந்து விடுவிக்க வேண்டும். யாருக்கு என்ன நன்மை செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். ஆனா இப்ப இருக்கிற மீடியா, நியூஸ் பேப்பர் இதையெல்லாம் பார்த்தா எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸா இருக்குது. சோ அதுல இருந்தெல்லாம் நம்ம விலகி இருக்க வேண்டும். சோ யாரு கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறவர்கள் கிட்ட வந்து நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நல்லதா இருக்கும். இல்லைன்னா வந்து மாயை வந்து நம்மை வந்து ஆட்டுவிக்கும். சோ நமக்கு வந்து புலன் நுகர்வில் இருந்து விடுவிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான தவங்களை வந்து நாம் மேற்கொள்ள வேண்டும். 18 ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் தவங்களாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். சோ எல்லாரும் நம்ம மதிக்கணும், மரியாதை செய்யணும், எல்லாரும் நம்மை வணங்க வேண்டும் அப்படின்னு தற்பெருமையோட தவங்கள் செய்கின்றோமே, அது வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க செய்கிறார்கள். இது வந்து தற்காலிகமானது. இந்த மரியாதை எல்லாமே வந்து எப்பவுமே அவங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்களா? இது நிரந்தரமானதா அப்படின்னா இல்ல, அது வந்து தற்காலிகமானது. சோ ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தனக்கு தான் பூஜை செய்ய சொல்லுவாங்க, பாத பூஜை செய்ய சொல்வார்கள், மலர்களை வந்து அவங்க காலடியில சமர்ப்பிக்க சொல்வார்கள், ஈவன் வந்து பணத்தை கூட காயினா மாத்தி அவங்க காலடியில சமர்ப்பிக்க சொல்வார்கள். ஆனா இது எல்லாமே வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற உண்மை வந்து அவர்களுக்கு தெரிவதில்லை. ரஜோகுணத்துல இக்னரன்ஸ்ல இருக்கிறதுனால அவங்க வந்து மரியாதை நினைச்சுக்கிறாங்க.
சோ தன்னை வந்து பெருமையாக பேசணும் அப்படின்னு நினைச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் செய்ய சொல்கிறார்கள். ஆனால் இது நிரந்தரமானது கிடையாது. நிரந்தரமானது கிடையாது. இது வந்து தற்காலிகமானது. ஹரே கிருஷ்ணா. எஸ் எஸ் பிரபு. मूढग्रहाणेत्मनोऽयत् पीडया क्रियते तव परस्योत्सनादर्थं वा तत्तामसमुपारुदम्. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. சோ பிறரை அழிப்பதற்காக ஹிரண்யகசிபு என்ன பண்ணினார்? தேவர்களை கொல்வதற்காக பிரம்மாவை நோக்கி தவம் செய்தார். அது அடுத்தவங்களை அழிக்கணுங்கிறதுக்காக இல்லையே, தன்னையே வருத்தி கொண்டு பாருங்க, இந்த பிக்சர்ல பாக்குறோம், அவர் தன்னையே வருத்தி கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார். சோ இது எல்லாமே முட்டாள்தரமான தவங்கள். இது யார் செய்வாங்க அப்படின்னா தவ குணத்தில் இருக்கிறவர்கள் தான் இந்த மாதிரி தவங்கள் செய்வார்கள். ஹரே கிருஷ்ணா. காதவ்யம் இதி யத்தானம் தீயதேனுபகாரினே தேசே காலசபாத்ரேஷ தத்தானம் சாத்விகம் ஸ்ருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. சோ எந்த பலனையும் எதிர்பார்க்கல, நான் அதை வந்து என்னோட கடமையா நினைச்சு செய்கிறேன். இதனால வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு புண்ணியம் வேண்டும், எனக்கு புண்ணியம் வேண்டும் பகவானே அப்படின்னு எல்லாம் நம்ம நினைச்சுக்காம நம்ம வந்து செய்யறோம் பாத்தீங்களா. தகுந்த நபருக்கு யாருக்கு வந்து அந்த போய் சேரணுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி முறையான இடத்தில் ஒரு கோயில் அந்த மாதிரி முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. சோ யாருக்கு நம்ம தானம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல வச்சு கொடுக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். யாருக்கு வேண்டுமானாலும் தானம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். சந்திர சூரிய கிரகணங்களின் போது மாதத்தின் இறுதியில் புண்ணிய யாத்திரை தலத்தில் தக்க அந்தணனுக்கோ அல்லது வைஷ்ணவனுக்கோ கோவில்களிலோ தானம் செய்ய வேண்டும். இதற்கு எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது. கருணையின் காரணமாக ஏழைக்கு தானம் கொடுக்கிறோம். அந்த ஏழை வந்து தகுதி இல்லாதவனாக இருந்தால் நமக்கு வந்து பாவம் வந்து சேரும், ஆன்மீகத்திலே நாம் முன்னேற முடியாது. சோ இப்ப அதை வாங்கிட்டு போய் ஒரு நபருக்கு ஏழை, அவன் வந்து டெய்லி வந்து நம்ம போற பாதையிலேயே உட்கார்ந்து இருக்கிறான், சரிங்களா. டெய்லி நம்ம அந்த அவனை கிராஸ் பண்ணி போகும்போது கையை நீட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? என்னைக்காவது ஒரு நாள் 1 ரூபாய் 2 ரூபாய் 10 ரூபாய் போடத்தான் செய்வோம் இல்லைங்களா. அவன் அந்த காசை வச்சு குடிச்சிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் யாரை சேரும் அப்படின்னா நம்மளதான் சேரும். சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு கிடைச்சது. நான் வந்து அவருக்கு வந்து அவர் வந்து அவரோட பிள்ளை வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். ஆனா அவருக்கு தெரியாம இவர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இவருக்கு சாப்பாடு நான் கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டப்போ பக்கத்துல இருந்த அந்த பூக்காரம்மா சொல்றாங்க, இல்ல இல்ல அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது, அவர் குடிப்பதற்காக வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கார். அப்ப நான் அவருக்கு காசு கொடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் வந்து தவறான ஆளுக்கு வந்து நான் தானம் செய்ததாக ஆகிவிடும். சோ அந்த பாவம் என்னையே சேரும் இல்லைங்களா. அதனால நமக்கு எந்த ஆன்மீக முன்னேற்றமும் இருக்காது. சோ அது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இது வந்து பகவான் பிறந்ததுக்கோ அவர் வந்து நிறைய 10,000 பசுக்களை வந்து தானமாக கொடுத்தார், இந்த மாதிரி அவருடைய தந்தை. சோ அதை பத்தி தான் பிக்சர்ஸ் போட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. யத்து பிரயுத்பகாரம் தம் பலம் உத்திஸ்வவாபுன தீய தேச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம்ஸ்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்ம இங்க பாருங்க, அந்த ஏழை எப்படிப்பட்ட ஏழையாக இருக்கிறார். அவங்களுக்கு ஒரு பை அவ்வளவுதான், அதை தானம் கொடுத்துட்டு அதை செல்ஃபி வேற எடுத்துக்கிறாரு. இத வந்து அங்க பேஸ்புக்ல அங்க இங்க எல்லாம் போட்டு இவர் வந்து தனக்கு லைக்ஸ் எத்தனை வருது அப்படின்னு பாப்பாரு. சோ இந்த மாதிரி ஒரு பிரதி உபகாரத்தை இதை வந்து 4 பேருக்கு போய் சொல்லிப்பாரு பெருமையா வேற. சோ இந்த மாதிரி செய்கின்ற பலனை எதிர்பார்த்து, ஆனா விருப்பத்தோட செய்யறாரா? நல்லதா இவங்க வந்து இருக்கட்டும், இவங்களுக்கு நம்மளால ஏதோ கொடுக்க முடிச்சுட்டேன் அப்படின்னு ஒரு திருப்தியோட சந்தோஷத்தோட கொடுக்குறாரா? இல்ல, ஏதாவது ஒரு
அங்க ஒரு இது இருக்கும், ஒரு கட்டாயம் இருக்கும், அதனால அவர் செய்கின்றார். சோ இந்த மாதிரி செய்கின்ற விஷயம் ரஜோகுணத்தில் செய்வதாக சொல்லப்படுகிறது. சோ வெறுப்பாக தனக்கு ஒரு பிரஸ்டிஜை எதிர்பார்த்து, கௌரவத்தை எதிர்பார்த்து இவர்கள் செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. அதேச காலே யத்தானம் அபாத்ரேப்ய சதீயதே அசத்கிருதம் அவக்நாதம் தத்தாமசம் புகாமிருதம். தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. சோ தூய்மையே இல்லாத இடத்துல நேரங்காலம் இல்லாம தகுதியற்ற நபர்களுக்கு சோ கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம். இங்க பாருங்க, ஒருத்தர் கேட்கிறான், அங்க என்ன பண்றான்னு பாருங்களேன். ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீட், அவனுக்கு கஞ்சா அடிக்கிறதுக்கு பணம் வேணுமா. சோ அந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம தெரியாம ஹெல்ப் பண்ணிட்டா கூட அது தப்புதான். சோ இந்த மாதிரி தகுதியற்ற நபர்களுக்கு நம்ம தானம் செய்யக்கூடாது. சோ போதை, சூதாடுதல், சோ இந்த மாதிரி மக்களை இதுக்காக பணம் கேட்கிறவங்களுக்கு நம்ம உதவக்கூடாது. அது பாவமே நம்ம செய்கின்றோம். அவர்களை நம்ம பணம் கொடுத்தோம்னா அவர்களை உற்சாகப்படுத்துவது போல ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத் இதி நிர்தேசோ பிராமணஸ்திரிவிதம் ஸ்ருத பிராமணாஸ்தேன தேதஸ்ய யக்ஞாஸ விகிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத்சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றது. சோ பகவானை குறிப்பதற்காக இந்த 3 சொற்களையும் பயன்படுத்துகிறார்கள். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போது பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. சோ யார் இதை உச்சரிப்பார்கள்? யாகங்கள் செய்யறாங்க இல்லைங்களா, பிராமணர்கள். அவர்கள் பகவானுடைய திருப்திக்காக இதை உச்சரிக்கிறார்கள். சோ வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. அதுதான் சொல்லியிருக்காங்க, அதேதான் இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க எப்படி உச்சரிக்கிறாங்க அப்படின்ட்டு. தஸ்மாத் ஓம் இத்யுதா கிருத்ய யக்ஞதான தபக்ரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். சோ பகவானை அடைவதற்காக சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கிறதோ அதுபடி யாகம் செய்கின்றவர்கள் என்ன சொல்லி தொடங்குறாங்க? ஓம்னு சொல்லி தொடங்குறாங்க. பிரணவ மந்திரம் சொல்லி தொடங்குறாங்க. தானம் செய்கின்றவர்கள் ஓம்னு சொல்லிதான் இல்லைங்களா செய்யறாங்க. தவம் செய்கின்றவர்களும் ஓம்னு சொல்லிதான் அதை ஆரம்பிப்பாங்க. சோ இந்த மாதிரியான ஆன்மீகவாதிகள் ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை சொல்லித்தான் இந்த எல்லாமே ஆரம்பிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. தத்யித்யனபி சாந்தாய பலம் யக்ஞத்த பக்தியா தான கிரியா சவிவிதா ரியந்தே மோக்ஷ காஞ்சிபி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். சோ யாகம் செய்யும் போது தொடங்கும் போது ஓம்னு தொடங்குறாங்க. அப்புறமா எந்த வார்த்தை சொல்லணும் அப்படின்னா தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதை கண்டினியூ பண்ணும்போது அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். எதற்காக இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா நமக்கு அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் இல்லாம பகவான் பக்கம் நம்ம மனது திரும்ப வேண்டும், அந்த பௌதீகத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த நோக்கத்தோடு தான் இந்த பௌதீக பந்தங்களில் இருந்து விடுபட வேண்டும்ங்கிறதுக்காகவே இது சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. சத்பாவே சாதுபாவேச சத்யித்யேதத் பிரயுஜ்யதே பிரதஸ்தே கர்மணி ததா சத்சப்த பார்த்தயுஜ்யதே யக்ஞே தபசி தானேச ஸ்திதி சத்யிதி யோச்யதே கர்ம சைவ தத் ஆதீயம் சத்யித்யேவா விதீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. சோ ஒரு யாகம் எதற்கு செய்கிறோம் அப்படின்னா பூரண உண்மை, பகவானை திருப்திப்படுத்துவதற்காக,
பூரண உண்மை யாரு? பரமபுருஷ பகவான். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. சோ ஓம் தத் பார்த்துட்டோம், இப்ப சத். சோ இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, யாகத்தின் நோக்கத்தை சத் என்று சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிரதாவின் மயனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். அதை செய்யறாங்க இல்லைங்களா யாகத்தை, அந்த பிராமணர்களும் கூட சத் என்றே சொல்லப்படுகிறார்கள். மேலும் புருஷரை பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்றே அழைக்கப்படுகின்றன. யாகத்தின் நோக்கமும் சத். சோ யாகம் செய்பவரும் சத். சோ தானம், யாகம், தவம் இவற்றின் செயல்களும் சத் என்றே சொல்லப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்யாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத் உச்சதே பார்த்த நசதத் பிரத்யநோயிக. பிரிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அவை அசத் என் அழைக்கப்படும். இவை இப்பிறவியிலே மட்டுமின்றி அப்பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் பயனற்றவை அப்படிங்கிறாங்க. சோ இப்ப நம்பிக்கை இல்லாம செய்யறாங்களே யாகங்கள், தவங்கள், தானங்கள். சோ இதனால இதுக்கெல்லாம் அசத் அப்படின்னு பேரு. அசத். சோ நிலையற்றவை அப்படின்னு பேரு. சோ இந்த பிறவியில மட்டும் இல்ல, அடுத்த பிறவியிலும் இதை செய்வதனால எந்த பலனும் இல்லை. சோ இது செய்யறது வேஸ்ட். ஏன்னா அவங்களுக்கு பகவான் மேல நம்பிக்கை இல்லை. சோ பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செய்யற எல்லாமே அசத் தான் அப்படின்னு இங்க பகவானே நம்மளுக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த சம்மரி அர்ஜுனா கேட்கிறார், அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். சோ சாஸ்திரங்களில் சொல்லாத அந்த வழிபாட்டு முறைகள், அதுல இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், பக்குவமானவர்களா, அவர்கள் எந்த குணத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்கிறார். சோ பகவான் அந்த 3 மோட்ஸ் தான் அதை டிசைட் பண்ணுது. 3 மோட்ஸ் தான் அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய வழிபாடு, இவற்றை 3 மோட்ஸ்னாலதான் டிபெண்ட் பண்ணி இருக்கு. 3 மோட்ஸ் தான் டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த 3 மோட்ஸ்ல இருக்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள், எந்த மாதிரியான சாக்ரிஃபைசஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஆஸ்டிரிட்டிஸ் எல்லாம் 3 மோட்ஸ்ல எப்படி இருக்கும், அப்புறம் தானங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவாங்க, சேரிட்டி 3 மோட்ஸ்ல, அப்புறம் ஓம் தத் சத் அப்படிங்கறதுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறதையும் நம்ம பாக்குறோம். ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படிங்கறதும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க பிரபு. மாதாஜி ஜெகநாத் அஷ்டகம் இருக்கு மாதாஜி. ஓகே பிரபு, நான் ஷேர் பண்றேன் மாதாஜி. 2 minutes. இன்னைக்கு 6th பிரபு? 6th. எஸ் மாதாஜி, 6th. போன்ற அழகு நிறைந்தவர் லட்சுமி தேவி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோர் லயதலோத்புல்ல நயனோ நிவாசினிலாத்ரௌ நிஹித சரணானந்த சிரசி ரசானந்தோ ராதா சரச பபூராலிங்கன சுகோ ஜகநாத சுவாமி நயன பாதகாமி பாவா துமே. எஸ் மாதாஜி, லாவண்யா மாதாஜி.
பிரபு ஆடியோ ப்ளே பண்ணுங்க. परं ब्रह्मा पीड कुवलयदलोत्फुल्लनयनो निवासि नीलाद्रो निहितचरणोऽनन्तशिरसे रसानन्दिराधास रसवपुरालिङ्गनसुखो जगन्नाथ स्वामी नयनपतधामे भवतु मे जगन्नाथ स्वामी नयनपतधामे भवतु मे மலர்ந்த தாமரை இதழ்கள் போன்ற கண்களை உடைய பகவான் ஜெகநாதர் பிரம்மதேவரின் தலையில் உள்ள ஆபரணமாக திகழ்கிறார். அவரது பாதார விந்தங்கள் அனந்த தேவனின் தலையிலே வைக்கப்பட்டிருக்க நீலாச்சல மலையில் வசிக்கின்றார். பகவான் ஜெகநாதர் மாதுரிய ரசத்தில் திளைத்து அவர் குளிர்ந்த குளம் போன்று திகழும் ராதாராணியை மகிழ்ச்சியுடன் அரவணைக்கின்றார். அந்த ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்குரியவராக இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா.